இருக்குது, மக்களுக்கு இயற்கையான உணவு கிடைக்கிறதில்ல. அதை நீங்கள் செய்யுங்க, அது பெரிய விஷயம். அவசர காலங்களுக்கு மருத்துவமனைக்கு போகலாம். பட்டு வேறு ஏதாவது நீண்ட கால தொந்தரவுகளுக்கு வந்து உணவின் மூலியமாகவே சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது வெவ்வேறு வகையில் வந்து நம்ம பழக்கத்தில் இருக்குது. தமிழர்களோட பழக்கத்தில் வந்து இது எல்லாமே வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அதை நாங்களும் வெவ்வேறு இதில் வந்து பயன்படுத்தி பார்க்குறப்ப நம்ம அதை உணர முடியுது. நம்ம எல்லா வகையிலையும் வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கும். தாய்மண் உணவு வந்து நான் டெய்லியும் 3 வேளையில் கண்டிப்பாக கம்பல்சரி ஒரு வேளை வந்து இங்கே வந்து உணவு வந்து சாப்பிட்ருவேன். ஏன் ரீசெண்டாக ஒரு 4 மந்த் வந்து கண்டினியூவாக நான் வந்து வந்துட்டுருக்கேன். வாழைப்பு வடை, இந்த மாதிரி வடைகள்லாம் கிடைக்கும் மதியம். ஒரு காயக்கல்பம் அப்படின்னு சொல்லலாம். காயக்கல்பம்னா உங்களுக்கு தெரியும், அதாவது உணவே மருந்து, மருந்தே உணவு. அந்த கோட்பாட்டில் நீங்கள் எதை சாப்பிட்டாக்க நீண்ட ஆயுள் வாழ்வீங்களோ, உங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் வராதோ, அதை காயக்கல்பம்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் பயன்படுத்துகிற அனைத்து பொருட்களுமே வந்து இயற்கையில் விளைஞ்சதை வந்து நம்ம உறுதிப்படுத்துகிறோம். தமிழ்நாடு அளவில் இது மாதிரியான தாய்மண் அனைத்து மாவட்டத்துக்கும், அனைத்து ஊருக்கும் வரணும். எங்ககிட்ட ஒரு தடவை கரும்பு பால் யார் குடித்தாலும் வெளியே அவங்களால வந்து சமாதானமே ஆக முடியாது. அது எதனாலன்னு தெரியல. இங்கே தாய்மண்ணோட மதிய உணவு பற்றி பார்க்கலாம். இப்போ இங்கே மதிய உணவு என்னென்ன கிடைக்கும்னா, ஒயிட் ரைஸு, அதாவது மீல்ஸு, சாம்பார், ரசம், மோர், கூட்டு, பொரியல், புளிக்குழம்பு, இது எல்லாமே கிடைக்கும். அந்த இதில் ரைஸ் வந்து தினமும் ஒன்று மாறும். கிச்சலி சம்பா, வெள்ளை பொன்னி, அப்புறம் சொர்ண மசூரி, மிளகி, இந்த மாதிரி வெரைட்டி ஒயிட் ரைஸு நம்ம கடையில் நிறையா இருக்குது. அதுலேருந்து ஏதாவது ஒரு ஒயிட் ரைஸ் கிடைக்கும். நம்ம கடையில் இயற்கை முறையில் விளையிற காய்கறிகள், கீரை, அதை வச்சு தான் நம்ம சமையலே. வெளியில் எந்த பொருள்களும் வாங்குறது கிடையாது. அதில் ஒரு பொரியல், ஒரு கூட்டு, அதுக்கப்புறம் சாம்பார், ரசம், அதை வச்சே தான் நம்ம பண்ணுறோம். இயற்கையான நாட்டு காய்கறிகள் வச்சு சமைச்சிட்ருக்கோம். உணவு பற்றிலாம் எந்த குறையும் சொல்கிறதில்ல, நல்லாவே இருக்குது. மக்களுக்கு இயற்கையான உணவு கிடைக்கிறதில்ல. அதை நீங்கள் செய்யுங்க, அது பெரிய விஷயம். சுவையெல்லாம் எப்படி? சுவையெல்லாம் நல்லா, நார்மலாக நல்லா இருக்குது. காரம், உப்பு எல்லாமே ஒரு நல்ல இயற்கை வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது. களி, கம்மஞ்சோறு, சோளச்சோறு, இது 3லேருந்து ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும் டெய்லியும். இன்றைக்கி கம்மஞ்சோறுனா நாளைக்கு சோளச்சோறு, அதுக்கு அடுத்த நாள் களி, இப்படி மாற்றி மாற்றி கிடைக்கும். 2 முடிஞ்சிருச்சு. அதே போல் தயிர் சோறு டெய்லியும் கிடைக்கும். தயிர் சோறில் ஸ்பெஷல் என்னென்னா சகுப்பரிசி தயிர் சோறு, அதாவது 60ஆம் ரூபா குள்ளக்கார், பூங்கார், இந்த மாதிரி செமி பாலிஷ் ரைஸு, அது தயிர் சோறு. அதில் வந்து நாட்டு மாட்டு தயிர் கலந்து தயிர் சோறு செய்கிறோம். அதனால் அந்த தயிர் சோறே நல்ல சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சாம்பார் சோறு வந்து ஒரு மில்லட்டை வச்சு, சாமை, குதிரைவாளி, திணை, இதை வச்சு ஒரு சாம்பார் சோறு பண்ணுறோம் டெய்லி. இருக்கிற காய்கறிகள் கொஞ்சம் ப்ளஸ் சிறுதானியங்கள் வந்து இன்றைக்கி வரகு, சாமை, குதிரைவாளி, இதை வச்சு வந்து ஒரு சாம்பார் ரைஸு. டிஃபால்ட்டாக இந்த 3, 4 இதுவும் கிடைக்கும். தாய்மண் உணவு வந்து நான் டெய்லியும் 3 வேளையில் கண்டிப்பாக கம்பல்சரி ஒரு வேளை வந்து இங்கே வந்து உணவு வந்து சாப்பிட்ருவேன். ஏன் ரீசெண்டாக ஒரு 4 மந்த் வந்து கண்டினியூவாக நான் வந்து வந்துட்டுருக்கேன். ஏன் வந்துட்டுருக்கேன்னா, இங்கே இருக்க அந்த உணவு வந்து என்னோடய உடலுக்கு வந்து ஏற்றதாக வந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, சின்ன வயசில் நான் கிராமத்தில் இருக்கப்போ எங்கள் பாட்டி சமைச்சு கொடுக்குற அந்த டேஸ்ட் வந்து இதில் வந்து ஏதோ ஒரு வகையில் என்னை வந்து கனெக்ட் பண்ணுது. அதே மாதிரி மற்ற ஹோட்டல்ஸில், நான் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸில் சாப்பிட்டாலும் எனக்கு ஜீரணம் வாங்குறது அந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்திருக்கும். பட் இங்கே சாப்பிட்டா எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காது. அது இல்லாமல் நான் வந்து டெய்லி ரன்னிங் போவேன், ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கெலாம் ஏற்ற மாதிரி ஒரு ஃபுட்டாக வந்து இங்கே வந்து இருக்குது. இங்கே எதுவும் ஆயில் ஐட்டமோ அல்ல ஏதாவது கலப்படம் பண்ண ஐட்டமோ அது மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் தூய்மையான உணவாக இருக்குது. ஒரு பாரம்பரியம் உணவாக இருக்குது. இதை சாப்பிட்றப்ப உடலும் நல்லா தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் மனதும் ஆரோக்கியமாக தான் இருக்குது. அதனால தான் தாய்மண் உணவகத்துக்கு நான் தினமும் வந்து தவறாமல் வரைக்கும் தந்துடுவேன். 2 வெரைட்டி இல்லை 3 வெரைட்டி. அந்த 2 வெரைட்டி என்னென்னா, நம்ம கிட்ட இருக்க புதினா, எலுமிச்சை, புளி, மாங்காய், நெல்லிக்காய், கருவேப்பிலை, இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன வருதோ அதை வச்சு, வாழைப்பூ, என்ன காய்கறிகள் கிடைக்குதோ, காய்கறி, கீரை, பழங்கள் இது கிடைக்குதோ அதை வச்சு நம்ம 2 வெரைட்டி பண்ணிக்கிறோம். இன்றைக்கி வந்து மாங்காயும் கேரட்டும் பண்ணியிருக்கோம். நேற்று வந்து என்ன பண்ணோன்னா புதினா சார் பண்ணோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இந்த மாதிரி மாற்றி மாற்றி அது 2ம் வெரைட்டி ரைஸ் பண்ணிக்கிறோம். ஆக மொத்தத்தில் மதிய டைம் மட்டும் ஒரு 6-7 வெரைட்டியான சாப்பாடு கிடைக்கும்.
இதான் அதுக்கு வந்து ஒரு துவையல் கொடுத்துருவோம். துவையலும் நல்லாயிருக்கும். ஒரு பருப்பு துவையல், கோவக்காய் துவையல், இந்த மாதிரி காய்கறிகளை வச்சு ஏதாவது ஒரு துவையல், மாங்காய் துவையல், இப்படி மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு துவையலும் கொடுப்போம். இதான் மதிய ஸ்பெஷலிங்க. இது வந்து எப்போ கிடைக்கும்னா 12:30க்கு ஆரம்பித்து 3:30 வரையிலும் கிடைக்கும் மதிய உணவு. அப்புறம் வடையும் போடுவோம். வடையில் வந்து பருப்பு வடை, அது கூட வந்து வாழைப்பூ வடை, கீரை, ஏதாவது ஒரு கீரை மிக்ஸ் பண்ணி, அரைக்கீரை, சிறுகீரை, பசலைக்கீரை இதெல்லாம் வச்சு ஒரு வடை. இந்த மாதிரி வடைகள்லாம் கிடைக்கும் மதியம். நான் ஏன் இங்கே தாய்மண் உணவகத்துக்கு அடிக்கடி வந்து சாப்பாடு வாங்குறேன்னா, எங்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்துட்டு ஒரு காயக்கல்பம் அப்படின்னு சொல்லலாம். காயக்கல்பம்னா உங்களுக்கு தெரியும். அதாவது உணவே மருந்து, மருந்தே உணவு. அந்த கோட்பாட்டில் நீங்கள் எதை சாப்பிட்டாக்கா நீண்ட ஆயுள் வாழ்வீங்களோ, உங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் வராதோ, அதை காயக்கல்பம்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த பட்டியல் கூட பாருங்கள், உணவு பட்டியல். இன்றைக்கி ஆத்தூர் கிச்சடி சம்பா சோறு, வரகு சம்பா சோறு, 60 குருபை தயிர் சோறு, கம்மஞ்சோறு, சுரக்காய் கடைசல், ஆத்தூர் கிச்சடி சம்பா கேரட்டு சோறு, மாங்காய் சோறு, இந்த மாதிரி உங்களுக்கு நீராகாரம் வகையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கம்மஞ்சோறு இருக்குது, சோளச்சோறு இருக்குது. இது என்னுடைய பாரம்பரிய உணவை மீட்டு கொண்டுட்டு வருது. என்னுடைய பாரம்பரிய தானியங்களையும் பாரம்பரிய உணவுகளையும் எனக்கு வந்து மீட்டு கொடுக்குற ஒரு இடமா இந்த தாய்மண் உணவகம் மட்டும்தான் இருக்குது பெரம்பலூர் மாவட்டத்திலேயே. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பெரம்பலூரில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு அளவில் இது மாதிரியான தாய்மண் அனைத்து மாவட்டத்துக்கும், அனைத்து ஊருக்கும் வரணும். இந்த காணொளி பார்க்குற நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நீங்கள் ஏற்கனவே ஹோட்டல் கடையில் வேலை செய்கிறீங்க, ஃப்ரைட் ரைஸ் செய்கிறீங்க, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி செய்கிறீங்க. அதில் உங்களுடைய பாரம்பரிய அரிசி இருக்கிறதுக்கும் நாட்டுக்கோழிகளை இருக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். எங்களுக்கு நோய்களை கொடுக்கக்கூடிய மற்ற உணவுகளும் கலப்பட உணவுகளும் தேவையில்லை. எங்கள் பிள்ளைகளுக்கும் எங்களுடைய முன்னோர்களுக்கும் ஒரு நல்ல சோறு கொடுக்குற ஒரு கடைகளாக நீங்கள் வந்து நிறுவனத்துக்கு முயற்சி செய்யுங்க. அதுதான் எங்களுக்கு தேவை. நாங்கள் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு நினைக்கும் போது இந்த அஜினோமோட்டோ அதெல்லாம் வந்து ஒழிச்சிட்டு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் இன்றைக்கி வரைக்கும் தமிழ்நாட்டில் நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் அஜினோமோட்டோ இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு தமிழ்நாடு அரசும் கேட்காது, உணவு கட்டுப்பாட்டு துறையும் தடுக்காது. மக்களும் அது போட்டோன்னா நல்லா ருசியாக இருக்கும். இந்த கடையில் சாப்பிட்டு பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ ருசியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு தடவை இந்த கடைக்கு வந்து பாருங்கள். பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்க நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், தாய்மண் உணவகம் அவசியம் வந்து பாருங்கள். நீங்கள் பார்க்க தான் உங்களுக்கு பாரம்பரியம் இங்கே இந்த அளவுக்கு செம்மைப்படுத்தப்படுது. இவ்வளோ கடினமான சூழ்நிலையில் எவ்வளோ முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம். மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், மருத்துவமனை நாடாமல் இருக்கணும்னாக்கா நீங்கள் தாய்மண் உணவகத்தை நாடுங்க. நன்றி. உணவகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறுதானியத்தில் ஒரு சாம்பார் சோறு, அதுக்கப்புறம் சிகப்பரிசியில் தயிர் சோறு. தயிருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எருமை மாடு, நாட்டு மாடு, இதோட பாலை கொண்டு தயிர் நம்ம வந்து பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா கம்மஞ்சோறு, இல்லைன்னா கேழ்வரகு களி, இல்லைன்னா சோளச்சோறு, ஏதாவது ஒன்று மாறி மாறி. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, மொச்சை, கிழங்கு, கீரை, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையில் எங்கள் வீட்டில் செய்கிற அந்த பருப்பு வகையான குழம்புகள் இது வந்து இந்த உணவில் சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை அரிசி வந்து பயன்படுத்துகிறோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சம் சோறு, புளி சோறு, புதினா சோறு, கீரை சோறு, மாங்காய் சோறு, நெல்லி சோறு, தேங்காய் சோறு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வகையில் வந்து ஒவ்வொரு உணவு. இப்போ 7 நாள் இருக்குன்னா 14 வகையான வெரைட்டி ரைஸ், கலவை சோறு, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம கொடுக்குறோம். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா பாரம்பரிய அரிசி, தூயமல்லி, கிச்சடி சம்பா, சொர்ண மசூரி, சமயத்தில் வெள்ளை பொன்னி, இது மூலியமாக இந்த அரிசிகளை கொண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மதிய உணவு வந்து கொடுக்குறோம். இங்கே வர்றவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காய்கறிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறிகள் தான். தக்காளி வந்து மெஜாரிட்டியாக நம்ம பயன்படுத்தவே முடியறதில்ல, ஏன்னா நமக்கு கிடைக்கிறதில்ல. தக்காளி இல்லாமல் தான் நம்ம மெயினாக பண்ணிக்கிறோம். இன்றைக்கி சந்தையில் கிடைக்கிற தக்காளியை வந்து நம்ம தக்காளியாகவே மதிப்பிடுறது இல்லை, ஏன்னா அது திரும்ப முளைக்காது. அதோட தோலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாட்டு தக்காளி மாதிரி இருக்காது. அதனால் தக்காளியை நம்ம பயன்படுத்துறது இல்லை, அதுதான் நம்ம சிறப்பு. பயன்படுத்துகிற அனைத்து பொருட்களுமே வந்து இயற்கையில் விளைஞ்சதை வந்து நம்ம உறுதிப்படுத்துகிறோம். தாய்மண் உணவகத்தில் கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ், சோளக்கூழ், அதுக்கப்புறம் நீராகாரம், மோர், லெசி, இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். இதில் வந்து நீராகாரம் வந்து இங்கே ஸ்பெஷலானது.
இது எப்படி ஸ்பெஷல்னா, நாள் இது சிவப்பரிசியில் சாதம் வடிச்சிருவோம். அந்த வடித்த கஞ்சி, அந்த கஞ்சியோட கொஞ்சம் ரைஸும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி பானையில் ஊற்றி வச்சுருவோம். இது அடுத்த நாளுக்கு தேவையான, நாளைக்கு தயாராக வேண்டிய நீராகாரம் இதுதான். மதியம் சாப்பாடு வடித்தது சிவப்பரிசி. இது சிவப்பரிசி இதை தான் நாங்கள் தயிர் சாதத்துக்கு யூஸ் பண்ணுறோம். தயிர் சாதம் நாட்டு மாட்டு தயிர் கலந்து மதிய சாப்பாடு தயிர் சோறுக்கு அதில் மீதி கொஞ்சோண்டு வச்சுருந்துட்டு அந்த சாதம் வடித்த கஞ்சி அது இது கூட தண்ணி சேர்த்து இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருவோம். அதுதான் இன்றைக்கி தயாரான நீராகாரம். இது நாளைக்கு தயாராகிடும். இது நேற்று அந்த மாதிரி ப்ராசஸ் ஆனது இன்றைக்கி கிடைக்கிறது. நீங்கள் அந்த 2 ரைஸையும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். இல்லை பாருங்கள், இந்த ரைஸ் எவ்வளோ ஊறி போய் ஒரு பதமாக கிடைக்கிது. இவ்வளோ பாக்டீரியா நுண்ணுயிர்கள்லாம் அதிகமாக இருக்குது. இது அந்தளவுக்கு வந்து ரெடி ஆகிருக்கு, தரமானது. இப்போ கூட 2 கஸ்டமர் வந்து சொன்னாங்க, இது குடித்ததுக்கப்புறம் எனக்கு பசி அதிகமாக எடுக்குது. டெய்லி காலையில் இங்கே வந்து நீராகாரம் குடித்ததுக்கப்புறம் எனக்கு பசி அதிகமாக எடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் பசி எடுக்குது அப்படின்னா, ஒரு சிப் குடித்தோன்னா உமிழ்நீர் அதிகம் ஊறும். அதுதான் இங்கே காரணம். உமிழ்நீர் அதிகம் சுரக்க செய்கிறதுனால ஜீரணம் அதிகமாக நடக்குது. அதுதான் இந்த நீராகாரத்தோட ரொம்ப ஸ்பெஷல். அப்புறம் வயிறு குளிர்ச்சியாக வச்சுக்கும், மோஷன் ப்ராப்ளம் சரி பண்ணிடும். இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது இந்த நீராகாரத்தில். இதுக்கு சைடிஷ் வேணுன்னா, சைடிஷ் வந்து கட் பண்ண மாங்காய், ஊறுகாய், அதுக்கப்புறம் இந்த வத்தல், சின்ன வெங்காயம் மெயினாக கொடுக்குறோம். இது வந்து நீராகாரத்துக்கானது. கேழ்வரகு கூழ் இன்றைக்கி வந்து கேழ்வரகு கூழும் சோளக்கூழும். இதில் வந்து என்னன்னா, சோளக்கூழ் காலி ஆயிடுச்சு, கேழ்வரகு கூழ் மட்டும் இருக்குது. நாளைக்கு அதே போல் இன்றைக்கி கம்மஞ்சாதம் செஞ்சுருக்கோம். அதனால் நாளைக்கு வந்து கம்மங்கூழ் கிடைக்கும். கம்மங்கூழும் கேழ்வரகு கூழும் கிடைக்கும். இதுதான் வந்து லிக்விட் ஃபுட்டுக்கான ஏரியா. இது வந்து இருக்கிற ஸ்டாக் இருக்கிற வரையிலும் கிடைக்கும். காலையில் 7 மணிலேருந்து இரவு 9 மணி வரையிலும் கிடைக்கும். மோரும் தயிர் லெஸ்ஸி இதெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். மோர் வந்து நாட்டு மாட்டு மோர், எருமை மாட்டு தயிர் இதெல்லாமே கிடைக்கிது. நீங்கள் ஒரு கப்பில் அப்படியே மொண்டு வச்சிங்கன்னா ரொம்ப கெட்டிமாக ஐஸ்கிரீம் போல் இருக்கும். தயிர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே சாப்பிட்டவங்க வந்து வேறு எங்கே சாப்பிட்டாலும் அவங்களுக்கு இங்கே சாப்பிட்டா அந்த ஸ்வீட் டேஸ்ட்டு தான் வந்து அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ், சோளம் கூழ், நாட்டு மாட்டு மோர், அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு மாட்டு தயிரில் வந்து லெஸ்ஸி, அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீராகாரம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையிலேருந்து மதியானம் 3 மணி வரைக்கும் கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணுறோம். தாய்மண் இயற்கை உணவகம் மற்றும் அங்காடி அதில் கிடைக்கிற கரும்பு ஜூஸோட சிறப்பை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன மற்ற வெளியில் இருக்க கரும்பு ஜூஸுக்கும் நம்ம கரும்பு ஜூஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த கரும்பு வந்து இயற்கையானது. ஃபார்மர் வந்து இயற்கை முறையில் ஒரு கடந்த 8 வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. இதில் 3 வெரைட்டி பண்ணுறாங்க. இது வந்து செங்கரும்பு டைப்பு 3 வெரைட்டி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பண்ணுறோன்னா, நம்ம கரும்பை ஃப்ரீசருக்குள்ளே வைக்கிறோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு கரும்பை குளிர்ச்சி ஆக்கிக்கிறோம். ஐஸ் சேர்க்கறது கிடையாது. இப்போ ஜூஸ் போடும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த சில்னஸும் ஸ்வீட்னஸும் அப்படியே கிடைக்கும். அதுதான் இங்கே வித்தியாசம். இப்போ வெளியில் போடுறாங்க அப்படின்னா செயற்கை கரும்பு, அது வந்து ஐஸ் போடுவாங்க. ஐஸ் போடுறப்ப வந்து என்ன ஆகிடும்னா, பாதி டம்ளர் வந்து தண்ணி இருக்கும், மீதி பாதி டம்ளர் வந்து ஜூஸ் இருக்கும். அந்த ஐஸே வந்து சில்னஸ் தான் கிடைக்கும், ஸ்வீட்னஸ் கிடைக்காது. இங்கே வந்து சாப்பிட்டவங்க எல்லாமே எப்படி இவ்வளோ ஸ்வீட் இருக்குது, நீங்கள் எதுவும் சர்க்கரை சேர்க்குறீங்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க கேட்குறாங்க. அதுதான் இங்கே ஸ்பெஷல். அது இல்லாமல் இதில் இந்த மிஷினில் வந்து என்னென்னா, ஒரு டைம் தான் பிழிவோம். ஒரு டைம் பிழியறதுனால ஸ்வீட் அப்படியே கிடைக்கிது. இந்த தோலெல்லாம் எதுவுமே செய்கிறது கிடையாது. தோலில் வந்து சத்துக்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சுகர்காரங்களும் குடிக்கலாம். இது குடிக்கிறதுனால சடன் எனர்ஜி கிடைக்கும். இது குடித்தோன்னா பீரியட் டைமில் குடிக்கலாம். எல்லோரும் சின்னவங்க முதல் பெரியவங்க வரலும் குடிக்கலாம். சடன் எனர்ஜி கிடைக்கும். இது இயற்கையான பணம். வெளியில் எந்த கெமிக்கலும் கிடையாது. அது ஒரு ஜூஸ் போட 2 நிமிஷம் ஆகாது. ஆனால் 7 மணிலேருந்து 9 மணி வரையிலும் இந்த ஜூஸ் கிடைக்கும். ஒரு தடவை இங்கே வந்து குடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் வேறு எங்கே குடித்தாலும் அந்த ஜூஸ் உங்களுக்கு பிடிக்காது. இந்த ஜூஸ் வந்து மனசில் அப்படியே நிற்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுதான் இந்த தாய்மண்ணோட கரும்பு ஜூஸோட ஸ்பெஷல். எங்ககிட்ட ஒரு தடவை கரும்பு பால் யார் குடித்தாலும் வெளியே அவங்களால வந்து சமாதானமே ஆக முடியாது. அது எதனாலன்னு தெரியல. நாங்கள் அதே போல் கரும்பில் வந்து தோல் வந்து சீவுறது கிடையாது, அப்படியே தான் வந்து நம்ம கரும்பு பால் எடுக்கிறோம். அடுத்தது வந்து எலுமிச்சை நம்ம செய்கிறதில்ல. ஒரு சித்தா வைத்தியர் வந்து அதை சொல்லியிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, கரும்பில் வந்து இரும்பு சத்து தான் அதிகமாக இருக்குது. எலுமிச்சம்பழம் சேர்க்குறப்ப உங்களுக்கு வந்து அந்த கரோசன் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் வந்து சேர்க்கவே கூடாது கரும்பு பாலில் அப்படிங்கிறதான் அதை சொல்லியிருந்தாங்க. அப்படி நீங்கள் ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னா ஏலக்காய் விதையோட தூளும் சீரகம் தூளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கலந்து கொடுக்குறப்ப அந்த இரும்பு சத்து வந்து நம்ம உடம்புல வந்து நேரடியாக போய் சேரும். இந்த கரும்பு பால் வந்து வெயில் நாள்னு இல்லை, நம்ம அனைத்து நாட்களும் வந்து நம்ம உடம்புக்கு உடனடி எனர்ஜிக்காகவும் பெண்களுக்கான இரத்த சோகைக்கு வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்குது. ஸோ இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு பால் வந்து நம்மளது வந்து ஒரு மிகப்பெரிய அருமருந்து அங்கே இருக்குது.